ஸோ காய்ஸ் இப்போ தயிரில் நம்ம இதை போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இதுதான் அது நல்லா இருக்குல்ல. அப்படியே நம்ம எடுத்து வர்றதுக்கு நம்ம அப்படியே ஆயில் ஆட் பண்ணோம்னா நல்லாவே இந்த மாதிரி புகை வரும். அப்படி ஜண்டா அப்படின்னு மந்திரவாதி படத்தில் வர மாதிரி இருக்குல்ல. ஸோ காய்ஸ் எஸ் நம்ம குக் பண்ணியாச்சு. கேஸ் ஸ்டவ் தந்தூரி சிக்கன். எஸ் நான் ரொம்ப சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் இருக்குன்னு பார்ப்பேன். ஒண்ணுத்துல இறங்கிட்டோன்னா அதுல நம்ம பேரை முத்திரை பதிக்காம சாவே கூடாது, சாவே கூடாது. ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் லவ்லி விஜய் ராகவ். வெல்கம் டு வி ஆர் வேவ்ஸ். எஸ் எதுக்குடா டக்குன்னு பேரை மாத்திட்டியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டேஸ்ட் ஆஃப் டேஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபுட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. இன்னும் vlog என்னோட லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸு அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு அந்த நேம் கொஞ்சம் கரெக்ட் இல்லை அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஆனால் உங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது, நீ ஃபுட்டை மட்டுமே தான்டா போடுற, பேர் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் வரக்கூடிய வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க நான் என்னென்ன நம்ம என்னோட லைஃப் ஸ்டைல், அப்புறம் வந்து நம்ம vlog இந்த மாதிரி நிறைய போடலாம். இது வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா கேஸ் ஸ்டவ்ல தந்தூரி சிக்கன் எப்படி பண்றது அப்படின்ட்டு. பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளா தான் தெரியும், நம்ம வீடியோ எல்லாமே சிம்பிளா தான் இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் கிரியேட்டிவா என்னென்ன பண்றது, கண்டென்ட்டே கிடைக்காத போது ஏதாச்சும் கிரியேட்டிவா பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்ல ஆரம்பிச்ச ஃபுட்டு தான் அது. ஸோ வாங்க அதோட செய்முறை வழக்கத்தை பார்க்குறேன். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சிக்கன் இருக்கு, அண்டு தயிர் இருக்கு, லெமன் இருக்கு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு அண்டு மிளகா பொடி, அப்புறம் வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் எண்ணெய் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு பார்க்க போகிறோம். ஸோ கைஸ் நம்மக்கிட்ட இப்போ வந்து சிக்கன் இருக்குது. அதில் வந்து நம்ம எலுமிச்சை ஜூஸை வந்து அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ எலுமிச்சை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு கைஸ் அப்புறம் நம்ம இப்போ தயிர் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ் இப்போ தயிரில் நம்ம இதை போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ் அப்புறம் சால்ட் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சால்ட் போட்டு ஒரு 1/2 hour கொஞ்சம் நல்லா ஊற வைக்கலாம். ஸோ காய்ஸ் 1/2 hour ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லா அப்படியே ஊறி இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். அண்டு அப்படியே டிசைனாக வச்சுருக்கேன்ல 4 துருவத்துலேயும் வைக்கிற மாதிரி. ஸோ மிளகா பொடி போட்டாச்சு. இன்னும் ஹோலாகி நிற்கிது மிளகா பொடி. மிளகா பொடி போட்டாச்சு. அடுத்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி. ஸோ மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கன்ஃபார்ம் ஹோல் ஆகும், அதனால் நம்ம கையை விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை நல்லாவே அப்ளை பண்ணணும். இருக்கிற சந்தில் இதெல்லாம் போட்டு நல்லாவே அப்ளை பண்ணணும். ஸோ கைஸ் அப்படியே இருக்கும்போது லைட்டாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டால் அப்ளை ஆகிற கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா சொதம்பாக அதில் இருக்கும். ஸோ ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு நல்லா கலக்கலாம். திக்னஸும் வேணுமில்ல, இதெல்லாம் போட்டு அப்ளை பண்ண வராதுல்ல, அதனால் ஆயிலும் விட்டுக்கலாம். கைஸ் எல்லாத்துலையும் அப்ளை பண்ணியாச்சு. அந்த சைடு வரைக்கும் பாருங்கள், ஃபுல்லாக அந்த மசாலாலாம் போட்டு நல்லாவே அப்ளை பண்ணியாச்சு. ஸோ அதை நம்ம எடுத்து நம்ம பொரிக்கலாம்.
சார்பட்டா படம் பார்த்தேன், அது மாதிரி தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதை அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ ஏன் ஆயில் இருக்குது, இந்த ஆயிலில் போட்டு அதை ஃப்ரை பண்ண போகிறோம். அப்படியே போடுவோம். கேமராமேன் அப்படியே க்ளோஸ் அப் பண்ணுங்க. இந்த கண்ணாடி போடுறோம். புரியுது. ஆஹா, ரொம்ப நாள் ஆச்சு. வாங்கிட்டு வளர்க்குறதுனா கொஞ்சம் பயமா இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகும். அப்படியே நம்ம இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். இன்னும் இந்த பக்கமே குக் ஆகலையோ? எஸ், அப்படியே நம்ம திருப்பி போடுவோம். இது நல்லா குக் ஆகட்டும். அப்படியே இந்த பக்கம் அப்படியே திருப்பி போட்டு பார்க்கலாம். ஸோ காய்ஸ், நல்லாவே இது நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுக்கலாம். எடுக்கிறது தான் காம்படிஷனாக இருக்குதோ, இப்படி வந்து எடுப்போம். இதுதான் அது நல்லா இருக்குல்ல? அப்படியே பீஸ் எடுத்துக்கோம். அதையும் இப்படியே போட்டு நல்லா குக்காக இருக்கும். நல்லா பொரிக்கும். ஸோ காய்ஸ், இதுவும் பொரிஞ்சிருச்சு. ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இந்த பீஸ். இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இதுதான் லாலிபாப். ஸோ காய்ஸ், இப்போ தான் மழை பெஞ்சுது. அதனால் அந்த கறிக்கொட்டையை நாங்கள் வந்து தீயில போட்டு இது பண்ணிகிட்ருக்குறோம். என்ன பண்ண வேண்டியது இருக்குது? பெட்ரோல் ஊற்றி அந்த கறிக்கொட்டையை நாங்கள் வந்து தீயில போட்டுட்ருக்குறோம். ஓ ஓ ஓ ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கொட்டை அந்த சாப்ஸில் அதில் போட்டாச்சு. அது நல்லா புகை வர்றதுக்கு நம்ம அப்படியே ஆயில் ஆட் பண்ணோம்னா நல்லாவே இந்த மாதிரி புகை வரும். எப்படி ஜண்டா அப்படின்னு மந்திரவாதி படத்தில் வர மாதிரி இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரி ஆயில் விட்டுட்டு புகை இந்த மாதிரி வரும். இது அப்படியே நம்ம மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம அடைச்சி பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ அவ்வளோவா ஹீட்டில் நீங்கள் ஏதாச்சும் துணியை போட்டு சேஃப்டியாக பிடிச்சி 1 நிமிஷம் 2 நிமிஷம் அந்த புகை போகாத அளவுக்கு, இல்லை ஹாட் பாக்ஸ்லேயே நீங்கள் சிக்கன்லாம் பண்ணி பெரிய ஹாட் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வெயிட் பண்ணும். அந்த புகையெல்லாம் அதில் போட்டு நல்லா அது தந்தூரி மாதிரி வெயிட் பண்ணுவோம். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம அந்த புகையை எடுக்க போகிறோம். புகையில் இந்த ஃப்ளைட்டை மட்டும் எடுக்க போகிறோம். எப்படி புகை செம்மையாக வருதில்ல? ஸோ அதுலேயே அது குக் ஆகிருக்கும். கேமராமேன் அப்படியே க்ளோஸ் அப் வைங்களுக்கு. ஸோ அந்த ரெட் கலர் மாதிரி தந்தூரி மாதிரி நல்லாவே குக் ஆகிருக்கும் இந்த புகையில நம்ம பண்ணனால. ஸோ தான் செம்மையாக நல்லா ரெட் கலரில் குக் ஆகிருக்குது ஒவ்வொரு. ஸோ ஓகே, வாங்க அதை நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காட்டுறேன்.
ஸோ காய்ஸ் எஸ் நம்ம குக் பண்ணியாச்சு கேஸ் ஸ்டவ் தந்தூரி சிக்கன். எஸ் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த லாலிபப்பு எடுப்போம். செம்ம அந்த ரெட் கலர் உடஞ்சது பார்த்தீங்களா? ஸோ அந்தளவுக்கு நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். இந்த புகை போட்டது டாப் மோச் அவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்கு. ஏற்கனவே நான் ஆயிலில் நல்லாவே குக் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த புகை போட்டது இன்னும் நல்லா அதை சாஃப்ட் பண்ணிடுச்சு. மேலே ரொம்ப பெரிய லேயர்லாம் கிடையாது, ஒரு நார்மல் லேயர் தான். அதனால சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு நீங்கள் ஹோட்டலில் போய் ஒரு தந்தூரி சாப்பிட்றது நம்ம வீட்டிலேயே செய்கிற மாதிரி, அது கேஸ் ஸ்டவ்வில். நைஸ். காய்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்து சும்மா நார்மலாக நம்ம எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்ற லெக் பீஸ் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். நைஸ், வேறு லெவலில் இருக்குது. குக் பண்ணியிருக்கிறது பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்குது, ஒரு பிச்சாக வந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், செம்மையாக இருக்குது. காய்ஸ் எஸ் இதை சாப்பிட்டு தான் நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் இதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்புறம் வந்து கீழே லைக் பட்டன் சும்மா தான் இருக்குது, அதையும் ஒரு தட்டி விட்ருங்க. ஸோ எஸ் இதை விட ஒரு சூப்பரான நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோலாம் இடத்துல உங்களை வந்து நான் பார்க்குறேன். எஸ் லவ்லி விஜய் ராகவ், we are waves. Bye. நல்லா இருக்கா? சொல்லு. Nada damas, verrar bus, bollade klass, och karpes, derade kiss, går dan the race,